இந்த மழை சீசன்ல குழந்தைங்களுக்கு வந்த சளி இருமலுக்கும் வர போற சளி இருமலுக்கும் ஒரு எஃபெக்டிவான கஷாயம் ஒண்ணு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு கற்பூரவள்ளி இலை, துளசி, வெத்தலை எடுத்துக்கலாம். இது பேபிஸ்க்கு தலை குளிப்பாற்ற நாள் அன்னைக்கு குளிக்க ஊத்துனதுக்கு அப்புறம் கொடுக்கலாம். இன்னும் வாமிட் பண்ணுவாங்க, அப்படி சளி எல்லாம் வெளியேறிடும், இல்லன்னா மோஷன் மூலமா வெளியேறும். ஒரு 400 ml வாட்டர் எடுத்துக்கலாம். வாட்டர் லைட்டா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் 5 மிளகு மட்டும் நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். அது கூட சீரகம் நல்லா கையில கிரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா துளசி, கற்பூரவள்ளி வந்து ஒரு 4 இருந்தா மட்டும் போதும், அதிகமா சேர்க்க வேண்டாம். கூடவே 2 வெத்தலை, ஒரு பல் பூண்டு, கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இதை ஃபில்டர் பண்ணிட்டு ஒரு பாலாட ஊத்தி விடலாம். பிரஸ்ட் ஃபீடிங் மாமிஸா இருந்தீங்கன்னா நீங்களுமே தலை குளிச்சதுக்கு அப்புறம் இதை நீங்க எடுத்துக்கலாம்.